சகாய அந்து ஜெகன், லீனா ஜெயந்தி இன்று தங்களது திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் மகள் மார்சல் ஓவியா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜெனிஃபர் எபினேசர் இன்று தங்களது 11ஆம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் அப்பா யூஜின், அம்மா நிம்மி, அம்மாச்சி ராணி, மகன் ஜெஃப்ரி, ஸ்டீஃபன் போஸ், ஜானகி பவுலின், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜஸ்வின் ராஜ் இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, தாத்தாக்கள், பாட்டிகள், மாமா, அத்தை, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.